நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா கிராக்ஸோட சைட் பட்டன். அமேசான்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் கிராக்ஸோட இந்த ஒரு பட்டனை 1500 rupees செட் ஆஃப் 8 வந்து செல் பண்றாங்க. இதுவே நம்ம 3D பிரிண்டிங்ல பண்ணா எவ்வளவு ஆகுதுன்னு இந்த வீடியோ கலெக்ஷன் சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. வந்து நம்ம 3D பிரிண்டிங்ல வெரி டியூரபிள் மெட்டீரியல்ல தான் மேக் பண்ணிருக்கோம். அதே மாதிரி பிரஸ் டைப் மெக்கானிசம் தான் கொடுத்திருக்கோம். சோ நீங்க ஜஸ்ட் வந்து இதை அப்படியே அதுல போட்டுட்டு நீங்க ஜஸ்ட் பிரஸ் பண்ணா மட்டும் போதும். இது அதை விட ரொம்பவே டியூரபிளா இருக்கும், டஃபாவும் இருக்கும். நீங்க என்னதான் ரஃப் யூஸ் பண்ணாலுமே ஒண்ணுமே ஆகாது. இது எங்களுக்கு 3D பிரிண்ட் பண்றதுனால நாங்க 130 rupees சேவ் பண்றோம். அப்போ ஒரு பீஸோட ரேட் எவ்வளவு ஆகுதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா கமெண்ட் பண்ற 2 பேரை சூஸ் பண்ணி ரேண்டமா அவங்களுக்கு இதை வந்து நம்ம கிவ் அவேவா கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் எந்த ஒரு அமேசான் ப்ராடக்ட்டை 3D பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.